அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே நம்ம வந்துக்கிட்டு வெடிக்கிறத பார்க்குறேன்னு சொன்னாலே ஃபயர் ஒர்க்ஸுன்றாலே நம்மளுக்கு சும்மா சொல்லவே தேவையில்லை, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை வந்துக்கிட்டு நான் எப்படின்னாக்கா ஏற்கனவே வந்து யூஏஇயில் வந்துக்கிட்டு நேஷ்னல் டே நேரத்தில் ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும். அதை பார்க்குறதுக்காக பல கிலோமீட்டர் கணக்கில் பல மணி நேரங்கள்லாம் வெயிட் பண்ணியிருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ வந்துக்கிட்டு எங்கள் வீட்டு வாசல் பக்கத்துலேயே ரொம்ப அற்புதமாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இந்த ஏரியா நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பெரிய பெரிய பில்டிங் தெரியுதுல்ல, இதில் தான் நான் தங்கியிருக்கிறது. ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, எங்கள் வீட்டு வாசல்லேருந்து இறங்கினாக்கா ஒரு 2 நிமிஷம் தான். அந்த இதில் நம்ம கீழே இறங்கி வந்தாக்கா இந்த மரியா ஐலண்ட் இருக்குது. இந்த ஏரியாலே உங்களுக்கு வந்துட்டு ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். 9 மணிக்கு வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்குது, 2 நாள். ரொம்ப அற்புதமான ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க முடியும். கார்னிச்சில் இருக்குது, அதுபோல் பல இடங்களில் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நான் வந்துக்கிட்டு வீட்டு வாசலில் இருக்கிறனால எந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக வந்து பார்த்துடலாம். நம்ம லெஜெண்டரி டிஸ்கவரி சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஏகப்பட்ட யூஏஇயில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷன் சம்மந்தமாகவும் அதிகமான வீடியோ வர இருக்குது. முழுமையாக ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங் லெஜெண்டரி டிஸ்கவரி. ஓகே, ஒரு வழியாக ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் 1 நிமிஷம் தான் இருக்குது. பொறுமையாக இருந்து பாருங்கள். மக்கள் வந்து சுற்றி எனக்கு மின்னக்க பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டு இதை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. காரணம் என்ன சொன்னாக்கா, ஒரு 5-6 இடத்துல இதே ஃபயர் ஷோ நடக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ளிட் ஆகி தான் மக்கள் பார்க்குறாங்க. இந்த ஏரியா பக்கத்தில், இந்த பில்டிங் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் இங்கே வந்துட்டாங்க. காரணம் என்னடாக்கா, கார்னிச்சு பண்ணா ரொம்ப தூரம் வந்து நடந்து போகணும். இது என்ன வீட்டு வாசலில் நம்ம பார்த்துடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இறங்கி வந்தோம்னாக்கா 5 to 10 நிமிஷத்தில் இங்கே ரீச் ஆகிடலாம். காணிச்சு மற்ற இடத்துக்கு போனோம்னாக்கா 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் நடக்கணும். அதனால ஸோ எல்லா மக்களும் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி 1 2 3 ஸ்டார்ட் ஆகணும். இங்கே ஸ்டார்ட் ஆக காணுமே. ஸ்டார்டட், ஃபைனலி அவைட்டட், ஸ்டார்டட். வாவ் வாவ்.
வா